வணக்கம். கெட்டி சட்னி சேனலில் இன்றைக்கி நான் என்ன செஞ்சு காமிக்க போகிறேன்னா, ஒரு ஹெல்தி அண்ட் டேஸ்டி சட்னி தான் பார்க்க போகிறோம். தூதுவளை சட்னி. இப்போ பனிக்காலம், இந்த மழை காலத்துலலாம் பார்த்திங்கன்னா, நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா, இந்த சளி அதனால வர்ற காய்ச்சலில் தான் நிறைய பேர் அவஸ்தைப்படுறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு சிறந்த மருந்து பார்த்திங்கன்னா, இந்த தூதுவளை தான். ஸோ அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி சட்னி பண்ண போகிறோம். இதுக்கு என்னென்ன தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற ஒரு கட்டு அளவுக்கு தூதுவளை, ஒரு அரை முடி தேங்காய், கொஞ்சம் புளி, ஒரு தக்காளி, ஒரு 7, 8 சாம்பார் வெங்காயம், அப்படி இல்லைன்னா கொஞ்சோண்டு பெரிய வெங்காயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, அப்புறம் காரத்துக்கு ஏற்ப மிளகாய். இந்த சட்னி உங்களுக்கு காரம் ரொம்ப இருக்கிறனால மிளகாய் திட்டமாக போட்டுக்கோங்க. ஒரு இனுக்கு கருவேப்பிலை, அதே அளவுக்கு கொத்தமல்லி, 2 பல் பூண்டு, உப்பு. இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள். ரொம்ப சிம்பிள் தான். இந்த சட்னி இட்லி, தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா, நல்லா கடாய் சூடேறணும். 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி இந்த உளுந்தை நல்லா ஒரு பொன்னிறமாக வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துருவோம். இதை வறுத்து எடுத்துக்க, ஏன்னா ஃபஸ்ட்டு இதுதான் கொஞ்சம் உங்களுக்கு நேராகும். அது நம்ம வறுத்து எடுத்துருவோம். அதுக்கப்புறம் நம்மள்ட்ட இருக்கிற எல்லா பொருளையும் ஒன்று ஒன்றா ரொம்ப வதங்க வேணாம். சூடு ஏறுற அளவுக்கு வதங்கினா போதும். ஸோ சின்ன வெங்காயம், அந்த ஒரு தக்காளி, காஞ்ச மிளகாய், இதெல்லாம் வறுத்தெடுக்கணும்னு அவசியம் இல்லை. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஓரளவுக்கு சூடு ஏறினா போதும். ஸோ இப்போ இந்த மிளகாய் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு அந்த கலர் இருக்குல்ல, அந்த பச்சை கலர் மாறாமல் இருக்கிற அளவுக்கு லேசாக வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் ஓரளவுக்கு வதங்கினோடனே நம்மள்ட்ட இருக்கிற தூதுவளை, இந்த தூதுவளை நீங்கள் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணும்போது இல்லை அதை எடுக்கும் போதே பார்த்துக்கோங்க. நடுவில் இந்த தண்டில், இந்த காம்புலலாம் பார்த்திங்கன்னா முள் இருக்கும். ஸோ சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. எனக்கு ரொம்ப ஒரு ரொம்ப முள் இல்லாத அந்த மாதிரி தான் தூதுவளை கிடச்சிருச்சு. ஸோ அதனால் ஈஸியாக நான் க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துட்டேன். அதையும் வதக்கி எடுத்தாச்சு. இப்போ வதக்கி எடுத்துகிட்டே இருக்கும்போது அப்புறம் ஒரு நம்ம தேங்காய் எடுத்துருக்கோம்ல, அரை மூடி தேங்காய், அதையும் போட்டு புளி, உப்பு, வெள்ளைப்பூடு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஓரளவுக்கு வதங்கினதும் நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஒரு ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் நல்லா ஆற வச்சுருங்க. ஸோ இப்போ எல்லாம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு ஃபஸ்ட்டு ட்ரையாக அரைச்சி, அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துருங்க. இப்போது தூதுவளை சட்னி ரெடி. அதுக்கு தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா, கடுகு, கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய் தாளித்து போட்டிங்க அப்படின்னா சூப்பராக சுவையான தூதுவளை சட்னி ரெடி. உங்கள் வீட்டில் யாருக்காச்சும் சளி காய்ச்சல் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தாராளமாக இந்த சட்னி செஞ்சு கொடுங்க. இந்த சட்னி எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த சட்னி ரெசிபியில் சந்திக்கலாம். நன்றி.